வணக்கங்க. இன்றைக்கி செய்ய போகிறது வந்து பீஸாங்க. அது எப்படி செய்ய போகிறது பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்து ஈஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். சுகர் 1 டீஸ்பூன், வார்ம் வாட்டர் வந்து 1 டம்ளர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சலாங்க. 10 நிமிஷம் பார்த்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பீஸாக்க வேண்டிய மாவு வந்து பேசிக்கலாம். மைதா மாவு 1 கப்புங்க, சால்ட் வந்து 1/4 டீஸ்பூன், உப்பு வந்து எண்ணெய் வந்து 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு ஈஸ்ட் போட்டு வச்சுங்களா. இப்போ வந்து ஈஸ்ட் வந்து பாருங்கள் இன்னும் நுர கட்டிச்சு. இப்போ ஊற்றி இதெல்லாம் பேசிடலாம். மாவில் வேறு தண்ணிலாம் ஊற்றக்கூடாதுங்க. இந்த தண்ணி ஊற்றியே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுமாரி தாங்க இருக்கும். பிஸ்குன்னு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா நல்லா பிசைஞ்சிட்டு இப்போது கீழே போட்டு நம்ம நல்லா பிசைணுங்க. நல்லா பிசைஞ்சாதான் அது நல்லா உபரி ஆகும். நல்லா இது பாருங்க, நல்லா அழுத்தம் கொடுக்கணும். இப்படி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு நல்லா இப்படி பண்ணிவிட்டு இதில் கொஞ்சோண்டு பவுலில் எண்ணெய் தடவி விட்டு ஃபுல்லாக நல்லா உருட்டி வச்சுட்டு இது மேலே கொஞ்சம் எண்ணெய் அழுத்தமாக எண்ணெய். இப்போ ஒரு ஈர துணி எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு இதை வந்து நல்லா அழுத்தி இப்படி மூடி வச்சிடணுங்க. நல்லா ஃபுல்லாக மூடிட்டு 2 மணி நேரம் பார்த்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது 2 மணி நேரம் ஆச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பீஸா மாவு பாருங்க பஞ்சு மாதிரி இப்படி போகணும் உள்ளே. இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க பீஸா மாவு. திருப்பியும் போட்டு நல்லா பேசிடலாம். எவ்வளோ சாஃப்டாக அழுத்தமாக பேசியிருந்தா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள் மாவு அவ்வளோ சாஃப்டாகுது. இப்போ ஒரு தட்டில் போட்டு எண்ணெய் தடவிடணும். தட்டில் அப்படியே கையிலே ப்ரெஸ் பண்ணி வரணும். அப்படி ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள் நல்லா இப்படி பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது போக்ஸ் டீஸ்பூன் இதில் அங்கங்கே ஓட்டை போடணும். போட்டால் தான் நல்லா சாஃப்டாக வரும். அங்கங்கே போட்டுட்டு இப்போ பீஸா சாஸுங்க வேறு மேலே சாஸ் தடவிட்டுங்க. அடுத்தது இப்போ சீஸ் தூவினுங்க. இனிமேல் திருவிக்கணும் லேசாக ஃபுல்லாக அழகாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு பன்னீர் வந்து மெழுகுத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துங்க. இந்த மாதிரி சதுரமாக அங்கங்கே எண்ணெயில் ஃப்ரை பண்ணிங்க பன்னீரை. ஆனியன் வச்சுக்கலாம், குடமிளகா, தக்காளி,
இப்போ சீஸ் மேலே தூவிடலாங்க கொஞ்சம். சீஸ் தூவிட்டு இந்த பீஸா பாருங்க இந்த மாதிரி முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சு உப்பு போட்டேங்க. அது 10 நிமிஷம் ஆச்சு, நல்லா சூடாயிடுச்சு. 10 நிமிஷம். இது ஒரு பிரமனை வச்சு இந்த பீஸா தூக்கி உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சு தட்டு போட்டு மூடிடலாங்க. 15 நிமிஷம் ஸ்லோலே இருக்கணுங்க, ஹையில் இருக்கக்கூடாது, ஸ்லோ பண்ணணும். 15 நிமிஷம் வச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குத்தி பார்க்கலாம். குத்தினா பாருங்கள் வெந்து போச்சு. பீஸா ரெடிங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துக்குது பாருங்கள். பீஸா செஞ்சு வீட்டில் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.